Hi friends, welcome back to Fancy Bird Chennai. Friends, இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிற இந்த வீடியோ எதை பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் என்னோட பட்டீஸ் காலனி ப்ரீடிங்கை க்ளோஸ் பண்ணிவிட்டு காக்கடைல்ஸ் வந்து நான் ஃபுல்லாகவே என்னோட இதில் ஃப்ரீ ஃப்ளைட்டிங், அதாவது நல்லா ஜாலியாக அவங்க ஃப்ரீயாக பறந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இந்த கேஜ் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ப்ரீடிங் போட போகிறது இல்லை, ப்ரீடிங் டைமில் இல்லாமல் மற்ற டைமில் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக இந்த கேஜ் வந்து அவங்களுக்கு நான் ஃப்ரீ பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த கேஜில் வந்து நான் என்னென்ன அப்டேட்ஸ்லாம் பண்ணியிருக்கேன், ஏன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 10 நாள் ஆகுது இந்த கேஜில் பேர்ட்ஸை விட்டு. இந்த 10 நாளில் நான் என்னென்ன அவங்களுக்கு ஃபெசிலிட்டிஸ்லாம் நான் உள்ளே செஞ்சு கொடுத்துருக்கேன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து ஒரு காக்கடைல் ஃப்ரீ ஃப்ளைட்டிங் விடணும், இல்லை காக்கடைல் காலனி ப்ரீடிங் பண்ணணுன்றவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து காக்கடைல் வந்து நீங்கள் வளர்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃப்ரீ ஃப்ளைட்டில் விடும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி ஃபுட்டை வந்து ஹேங் பண்ணி வைங்க, அதாவது ஒரு ஹைட்டான இடத்துல மாட்டி வைங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தரையில் வச்சுருந்தேன், தண்ணியும் ஃபுட்டும் பார்த்திங்கன்னா தரையில் தான் வச்சுருந்தேன். அவங்க கீழே ஒரு நாள் ஃபுல்லாக கீழே வந்து இறங்கி சாப்பிடவே இல்லை. அதுக்கப்புறம் தான் விஷயம் தெரிஞ்சுது, காக்கடைல் வந்து கீழே வந்து அதாவது ரொம்ப ஹைட்டில் இருந்து கீழே வந்து சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கு வந்து ஏற்ற ஒரு ஹைட்டில் இருந்தால் தான் வந்து சாப்பிடுவாங்கன்னு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஃபுல்லாகவே வலையிலேயே வந்து ஃபுட் ஃபீட்ரு வந்து ஃபுட்டும் தண்ணியும் வந்து மாட்டிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டிக்ஸு அவங்க வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக வந்து அவங்க எங்கே நினைக்கிறாங்களோ கொஞ்சம் ஃப்ரீயாக உட்கார அளவுக்கு நிறைய ஸ்டிக்ஸ் வச்சுருக்கேன். அதாவது இது ஸ்டிக்ஸ் வந்து இப்போ பவுச்சுன்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி செட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இன்னொன்று இந்த ஸ்டாண்டு வந்து எதுக்காக வச்சுருக்கேன்னா ஸ்ப்ரவுட்ஸ் வைக்கிறதுக்காக, அதாவது சாஃப்ட் ஃபுட்டு வெஜிடபிள்ஸ்லாம் இப்போ நான் வைக்கிறேன்னா ஒரு ட்ரே வச்சுருக்கேன். நான் அந்த ட்ரேயில் போட்டு இங்கே எடுத்துகிட்டு வந்து, அதாவது ஏன்னா அவங்க கீழே வச்சா சாப்பிட மாட்டேன்றாங்கன்னு சொல்லிட்டு இந்த ட்ரே ஒன்று செவுத்தில் ஹேங் பண்ணியிருக்கேன். எதுக்காக இந்த ஃபுட்டெல்லாம் சாஃப்ட் ஃபுட்டு இப்போ கொண்டைக்கடலை, பச்சைப்பயிறு, கோதுமை, அதுக்கப்புறம் நான் கேரட், பீட்ரூட் இதெல்லாம் வைக்கும் போது ட்ரேயில் போட்டு இந்த ஸ்டாண்டில் வச்சுட்டுனா அவங்க சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்குது. இதே மாதிரி லேடர் ஸ்டாண்ட் வந்து பார்த்திங்கன்னா 2 சைடுமே வச்சுருக்கேன், அதாவது ஆப்போசிட் சைடு 2 சைடுமே வந்து பார்த்திங்கன்னா லேடர் ஸ்டாண்ட் இருக்கும். அதாவது அவங்க எங்கே நினைக்கிறாங்களோ ஃப்ரீயாக கொஞ்சம் நேரம் நல்லா உட்காந்து ரிலாக்ஸ் எடுக்கிற மாதிரி. இந்த கேஜை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இதில் நான் ப்ரீடிங் இப்போதைக்கு நான் யோசிக்கவே இல்லை, ஃபுல்லாக இது வந்து ஃப்ரீ ஃப்ளைட் கேஜ் தான் இது. இப்போதைக்கு பார்த்திங்கன்னா இந்த கேஜில் வந்து ஒரு 11 காக்கடைல் இருக்குது. நான் 11 காக்கடைல் என்னென்ன வெரைட்டிஸ்ன்றதை உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒரே ஒரு அல்பினோ இருக்குது, ரீசெண்டாக தான் வாங்கினேன். அவர் வந்து பார்த்திங்கன்னா செமி அடல்ட்டு, ஒரு 6 to 7 months அந்த ஏஜில் தான் இருக்காங்க, ஒரே ஒரு அல்பினோ. அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ஃபேஸ் பேர்ல். இது ஒயிட் ஃபேஸ் பேர்ல் வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட பேரண்ட் வந்து பார்த்திங்கன்னா அல்பினோ, அதனால் வந்து வாங்கியிருக்கேன். சரி, இதுலேருந்து வர சிக்ஸ் எதனா அல்பினோவில் வரலாம் அப்படின்றதுக்காக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 லூட்டினோ இருக்குது. ரெண்டுமே பார்த்திங்கன்னா அது ரெண்டுமே வந்து செமி அடல்ட் பேர், மேல் ஃபீமேலு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு லூட்டினோ ஹெவி பைடுன்னு சொல்லுவாங்க, லூட்டினோ ஹெவி பைடு ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 3 பேர்ல் கிரே பேர்லு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், என்னால் குறிப்பிட்டு எக்ஸாக்டாக காட்ட முடியல, ஏன்னா இங்கே அவங்க வந்து இந்த சைடுக்கு நான் இந்த சைடு போனால் அந்த சைடு பறக்கிறாங்க, இந்த சைடு போனால் அந்த சைடு பறக்கிறாங்க, என்னால் பேர்ட்ஸ் வந்து தெரியாது இதில் காட்ட முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் ஃபேஸு ஃபீமேல் ஒருத்தங்க இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கள அந்த அல்பினோ பக்கத்தில் இருக்கவங்க ஒயிட் ஃபேஸ் ஃபீமேலு. கலர் வந்து பார்த்தீங்கன்னா கிரே கலர் கிடையாது, உங்களுக்கு வீடியோவில் மேபி கிரே கலர் மாதிரி தெரியுது, ஏன்னா எனக்கும் பார்க்கும்போது அப்படின்னு தெரியுது. பட் ஆக்சுவலாக அவங்க நேரில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஃபான் கலர், ஃபான் ஃபீமேல், ஃபான் ஒயிட் ஃபேஸ் ஃபீமேல். அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நான் வாங்கியிருந்தேன், அடல்ட் அவங்க. இந்த மாதிரி தான் இந்த கேஜ் வந்து, இதுதான் வந்து லாங் வியூவில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும் ஒரு சைடு ஃபுல்லாகவே. நல்லா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 அடி ஹைட்டு, லென்த்து வந்து பார்த்திங்கன்னா 10 அடி. இந்த லென்த்து வந்து பார்த்திங்கன்னா 3 அடி லென்த்து. நல்ல ஒரு ஃப்ரீயான ஸ்பேஸ். இந்த 11 பேர்டுக்கே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கூட இதில் நான் வந்து இன்னும் ஒரு 10 பேர்டு கூட தாராளமாக ஆட் பண்ணலாம். பட் ஆனால் என்கிட்ட இப்போதைக்கு இல்லை. மற்றவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங்கில் இருக்காங்க, ப்ரீடிங்கில் தனியாக அதில் வந்து ஒரு 10 பேர் தனியாக இருக்காங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக இருக்கிறவங்க, ரெஸ்டிங்கில் இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் இன்னும் பேர் இல்லாதவங்கலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேஜில் போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குறதா பேர்லு, அதுக்கப்புறம் அந்த ஹெவி பைடுன்னு சொன்ன பாருங்க, அந்த லூட்டினோ ஹெவி பைடு, இவங்களாம் தான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. முக்கியமாக நம்ம ஃபேன்சி பர்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்.